Hello, I'm Dr. BALAMURUGAN. I'm a surgical gastroenterologist from Lego Health Center. Drinking soda, does it really helps for burps? நிறைய பேருக்கு ஒரு மிஸ்பிலீஃப் இருக்குது, நம்ம சோடா குடித்த உடனே நமக்கு இன்டைஜஷன் எல்லாமே செட்டில் ஆயிரும் அப்படின்றது. அது மிக மிக தவறு. இப்போ என்ன விஷயம்னா, நமக்கு இன்டைஜஷன் வருதுன்னா ஏதோ ஒரு ஃபுட் இன்டேக் தப்பாக இருக்கிறதுனால தான் இன்டைஜஷன் வருது. அதுக்கு நம்ம சோடா குடித்தோம்னா என்ன ஆகுதுன்னா, சோடா கேஸ் பில்டப் ஆகும். ஆல்ரெடி பில்டப் ஆன கேஸ்லேயே திரும்ப கேஸ் குடிக்கிறதுனால டெஃபினட்டாக ஏப்பம் வரும். பட் எல்லாருமே அந்த ஏப்பம் வர்றது இதை டைஜஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணிடும்னு நினைக்கிறோம். பட் டெஃபினெட்லி நாட். ஸோ ட்ரிங்கிங் சோடா ஆக்சுவலி கார்பனேட்டட்னால சம்டைம்ஸ் சுகர் இன்டேக் தான் இன்க்ரீஸ் ஆகுது. நம்ம அந்த டெம்பரரி ரிலீஃப் கிடைக்கிறதுனால உள்ள இருக்க நோய் என்னன்னே தெரியாமல் நம்ம அதை சால்வ் பண்ணிடுறோம்னு நினைக்கிறோம். ஸோ டெஃபினெட்லி ட்ரிங்கிங் சோடா டசன்ட் ஹெல்ப் இன் கிளியரிங் த பர்ப்ஸ். ஸோ நம்ம எதாக இருந்தாலும் ஒரு கேஸ்ட்ரோஎன்டராலஜிஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம கிளியர் பண்ணிக்கிறது தான் நல்லது. தேங்க்யூ.